கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையில் கூட கர்த்தருடைய வார்த்தையை கேட்க வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த காலை ஆண்டுடைய வார்த்தைக்காய் அவர் சமூகத்திலே காத்திருந்த பொழுது கர்த்தர் என்னோடு கூட பேசின வார்த்தையை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டு உங்களுக்காய் நான் ஜெபிக்க விரும்புகிறேன். என்னோடு கூட திருப்பிக் கொள்ளுங்கள். எரேமியாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் 30வது அதிகாரம், எரேமியா 18வது வசனம். கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், இதோ நான் யாக்கோபுடைய கூடாரங்களின் சிறையிருப்பை திருப்பி அவன் வாசஸ்தலங்களுக்கு இரக்கம் செய்வேன். நகரம் தன் மண்மேட்டின் மேல் கட்டப்பட்டு அரண்மனை முன்போல் நிலைப்படும். ஆவியானவர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் நம் மத்தியிலே இடைப்படுவாராக. இங்க ஆண்டவர் சொல்லியிருக்கிற ஒரு வார்த்தை, கர்த்தர் யாக்கோபின் கூடாரங்களில் இருக்கிற சிறையிருப்பை, யாக்கோபுடைய கூடாரத்தின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பி அவன் வாசஸ்தலங்களுக்கு இரக்கம் செய்வேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். அவனுக்கு நான் இரக்கம் செய்வேன். அந்த நகரம் மண்மேட்டின் மேல் கட்டப்பட்டு அரண்மனை முன்போல் நிலைப்படும். அவனுடைய வாழ்க்கை முன்போல் நிலைப்படும். முன்ன மாதிரி கட்டி எழுப்புவேன். அந்த வீட்டுக்குள்ள, அந்த கூடாரத்துக்குள்ள நான் கட்டி எழுப்பினதுக்கு அப்புறம் அந்த கூடாரம் எப்படி மாறிடும்னா, ஸ்தோத்திரமும் ஆடல் பாடலின் சத்தமும் அதில் புறப்படும். நான் வர்த்திக்க பண்ணுவேன். அவர்கள் குறுகி போவதில்லை. அவர்களை மகிமைப்படுத்துவேன். அவர்கள் சிறுமைப்படுவதில்லை. ஆமேன். ஆவியானவர் இந்த காலவேளையில் நமக்கு கொடுக்குற ஒரு வார்த்தை, வாக்குத்தத்தம் என்ன வேணாலும் சொல்லலாம். ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, கர்த்தர் நம் சிறையிருப்பை திருப்புவேன்னு வாக்கு கொடுக்கிறார். நாம் இன்னும் குறுகி போவதில்லை. நாம் இன்னும் சிறுமைப்படுத்தப்படுவதில்லை. கர்த்தர் நம்மை உயிர்ப்பிப்பேன் வாக்கு கொடுக்கிறார். நம்மளுடைய காயங்களை, நம்மளுடைய சிறையிருப்புகளை மாற்றி கர்த்தர் நாம் குறுகி போகிற அந்த சூழ்நிலைகளை மாற்றி கர்த்தர் நம்மை மகிமைப்படுத்துவேன் என்றும், ஆடல் பாடல் சத்தத்தை தொனிக்க பண்ணுவேன் என்றும், நம்முடைய சூழ்நிலைகளை மாற்றி நமக்கு இரக்கம் செய்வேன், அரண்மனை முன்போல் நிலைப்படும் என்றும் கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுக்குறாங்க. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நீங்கள் என்னென்ன சிறையிருப்பினோடாய் கடந்து செல்கிறீர்களோ அதை கர்த்தர் அறிவார். நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் சொல்கிறத ஆண்டவர் அறிந்திருக்கிறார். இப்போது இந்த வனாந்தரம் போன்ற ஒரு சூழ்நிலை இருந்தால் கூட கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுக்குற காரியம் என்னன்னா, நம் காயங்களை விசாரிப்பார் இல்லாமல் இருக்கலாம். நாம் தள்ளப்பட்ட சூழ்நிலையில் இருக்கலாம். ரொம்ப நாளாக சிறையிருப்புக்குள்ளே இருக்கலாம். ரொம்ப நாளாக பல வருஷமாக அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ அந்த பிரச்சனையில் கஷ்டப்பட்டுட்டு இருந்தா. அவள் என்னைக்கு ஆண்டர்கிட்ட வந்தாலோ, ஆண்டருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொடணும்னு சொல்லி எப்படியெல்லாம் அவள் எவ்வளோ ரிஸ்க் எடுத்து ஆண்டர்கிட்ட போனாலோ, அவர்கிட்ட போன உடனே அவளுடைய சிறையிருப்பு கர்த்தர் அவளை திருப்பினார். அவளுக்கு இரக்கம் செய்தார். அவளுடைய வேதனையும் கண்ணீரையும் மாற்றி அவளுடைய வீட்டுக்குள்ள ஆடல் பாடல் சத்தம் தொனிக்கும்படி செய்தார். ஆண்டவர் இந்த சூழ்நிலையை அவளுக்கு மாற்றினார். அது மாதிரி இன்றைக்கும் ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலுமே உங்கள் கூடாரங்களில் இருக்கிற அந்த வெறுமைகளை, அழுகைகளை, குழப்பங்களை, வேதனைகளை, இவைகளை மாற்ற நம் ஆண்டவர் வல்லமையுடைய தகப்பனாக இருக்கிறார். எந்த இடத்துலலாம் உங்கள் சிறையிருப்பை பார்த்து, ஐயோ இந்த சிறையிருப்பு, இந்த இக்கட்டு காலம் என் வாழ்க்கையில் எப்போ முடியும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்களோ, அந்த இடத்துலலாம் கர்த்தர் நமக்காய் இறங்கி வந்து நம்மளை சிறையிருப்பை திருப்புவார். 2வது இரக்கம் செய்வார். 3வது அரண்மனை முன்போல் நிலைப்படும். முன்ன மாதிரி நிலைப்படும். முன்ன மாதிரி கர்த்தர் அவைகளை நமக்கு அதை சரி பண்ணுவேன்னு சொல்லி வாக்கு கொடுக்குறாரு. அது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சரி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அன்று சொல்கிறாரு. இந்த காலை வேளையில் சிறையிருப்புக்குள்ளே இருக்கிற நாம், ஏதாவது ஒரு சிறையிருப்புக்குள்ளே நம்ம இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், நம்மளுடைய அரண்மனை முன்போல் நிலைப்படும். நம்ம ஊழியம் முன்போல் நிலைப்படும். தனிப்பட்ட வாழ்க்கை முன்போல் நிலைப்படும். முன்ன எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி, அதை விட அதிகமாக கர்த்தர் மேன்மையாய் கட்டி எழுப்ப வல்லமையுடையவராக இருக்கிறாரு. ஆனால் சிறையிருப்பு திருப்பப்பட நாம் அவர் சமூகத்தில் வரணும். அவர்கிட்ட நெருங்கி வரணும். ஏன்னா வழிகளை பார்த்து குணமாக்குகிறவர் நம் ஆண்டவர். நம்முடைய வழிகள் எப்படி இருக்கிறது, அவருக்கு பிரியமாக இருக்கிறதான்னு சொல்லி பார்த்து நம்மை குணப்படுத்துகிறவர், நம்மை ரட்சிக்கிறவர், நம்மை மீட்டு கொள்ளுகிறவர் நம் ஆண்டவர். ஏன் இந்த சிறையிருப்பு வந்தது, ஏன் இந்த சிறையிருப்பு யாக்கோபுக்கு வந்தது என்று சொன்னால்,
அவள் அந்த கத்தரை விட்டு தூர போனதுனால, கத்தரோடு கூட இல்லாததுனால, கத்தருடைய வசனத்தை விட்டு தூரமாக போனதுனால யாக்கோபுடைய கூடாரத்தில் சிறையிருப்பு வந்திருக்கலாம். அந்த சிறையிருப்பை கத்தர் மாற்றி அந்த வாசஸ்தலங்களுக்கு இரக்கம் செய்து மறுபடியும் கத்தர் முன்போல் நிலைப்படுத்துவேன் என்று வாக்கு கொடுக்குறாங்க. அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எவ்வளோ வாட்டி சிறையிருப்புக்குள்ளே போனாங்களோ அப்போல்லாம் அவங்க ஆண்டவர் சமூகத்தில் வந்து புலம்பி அவர் சமூகத்தில் தங்களை அர்ப்பணித்த பொழுது மறுபடியும் அவர்களுடைய வாழ்க்கையை முன்போல் கத்தர் நிலைப்படுத்தினார். பாழாக்கப்பட்டதாய் கிடந்தது, நடந்து போகிறவர்களுடைய பார்வைக்கு அது பாழாக்கப்பட்டதாய் கிடந்தது. ஆனால் எப்போ ஆண்டவர் தொட்டாரோ அது பயிர் நிலமானது. இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையும் எந்தெந்த இடத்துலலாம் பாழாக்கப்பட்டது போல கிடக்கிறதோ, வெறுமையாக்கப்பட்டது போல் கிடக்கிறதோ, சிறையிருப்புக்குள்ள கிடக்கிறோமோ, அவைகள் எல்லாவற்றையும் அந்த சூழ்நிலைகள் எல்லாவற்றிலையும் கத்தர் இரக்கம் செய்வார். மண்மேட்டின் மேல் கட்டப்பட்டு அரண்மனை முன்போல் நிலைப்படுத்துவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். நம் அரண்மனையை முன்போல் நிலைப்படுத்துவேன் என்று சொல்லி வாக்கு கொடுக்கிறார். நம்மளுடைய வாழ்க்கையில் எந்தெந்த இடத்துலலாம் சிறையிருப்ப நம்ம ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கோமோ அந்த இடத்துலலாம் ஆண்டவர் அரண்மனையை முன்போல் நிலைப்படுத்துவார், கட்டி எழுப்புவார். இந்த ரூத்தோட வாழ்க்கையில் ஒரு சிறையிருப்பு வந்தது. தன் கணவனை இழந்து தன்னுடைய எல்லா சூழ்நிலையிலும் எல்லா காரியங்களையும் இழந்து ஒரு தனியாக நிற்கிறது போல இருக்கிறதான ஒரு சூழ்நிலை. அந்த சூழ்நிலையிலுமே கத்தரை நம்பி நின்றபடினால அவளுடைய தீர்மானத்தை கத்தரிடத்துல எடுத்தபடினால ஆண்டவர் அவளுடைய சிறையிருப்பை கத்த திருப்புகிறார். அவளோட அரண்மனை முன்போல் நிலைப்பட்டது. ஆண்டவர் அந்த சூழ்நிலையை மாற்றி வேதனையும் அழுகையும் தொடர்ந்து கொண்டிருந்தவனுடைய வாழ்க்கையில களிப்பையும் ஆனந்த சந்தோஷத்தையும் கேட்கும்படி செய்கிறாரு. ஆண்டவர் வழிகளை பார்த்து குணமாக்குகிறவர். எப்போ அந்த சிறையிருப்புக்குள்ள நீர் என் தேவன், அவர் தான் என் தேவன், உங்க தேவன் என் தேவன் அப்படின்னு சொல்லி தீர்மானம் எடுத்து எப்போ அந்த தேவனை நம்பி பின்தொடர ஆரம்பிச்சாலும், அந்த தேவனை சார்ந்து பின்தொடர்ந்து போனாலோ அப்போவே ஆண்டவர் அவளுடைய வாழ்க்கையை முன்போல் நிலைப்படுத்தினார். ஆண்டவர் எல்லா காரியங்களையும் மாற்றி ஆண்டவர் அவளுடைய வாழ்க்கையில ஆரோக்கியத்தை வரப்பண்ணினார். அவளுடைய புண்களை ஆறப்பண்ணினார். அவளுக்கு சுகத்தை கட்டளையிட்டார், விடுதலை கட்டளையிட்டார். சிறையிருப்பை திருப்பி அந்த கூடாரங்களிலே மகிழ்ச்சியின் சத்தத்தை கேட்கும்படி செய்தார். இன்றைக்கும் முன்போல் நிலைப்படாத நம் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு காரியங்கள், முன்னாடி இப்படிலாம் ஜெபிப்போம், முன்னாடி இப்படிலாம் ஊழியம் பண்ணுவோம், முன்னாடி கத்தருக்காக நிறைய செஞ்சோம், ஆனால் தொடங்கின மாதிரி இப்போ இல்லை. சில காரியங்கள் தொடங்கின மாதிரி நம்ம வாழ்க்கையில் இருக்காது. சிலவைகள் மாறி போகும், சில மனிதர்கள் மாறி போவாங்க. இந்த மாதிரியான சூழ்நிலைகளுக்குள்ள நம்ம கடந்து செல்லலாம். ஆனால் ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற ஒரு காரியம், நீங்கள் எந்த ஒரு காரியத்தில் எந்த ஒரு இதில் தொடங்கின மாதிரி இல்லை, இதில் ஒரு வெறுமையை பார்க்குறேன், இதில் ஒரு சிறையிருப்புக்குள்ளே இருக்கிறது போல் இருக்குன்னு சொல்கிறீங்களோ, ஆண்டவர் அந்த சிறையிருப்பை திருப்பி கத்தர் முன்போல உங்கள் வேலை நிலைப்பட, முன்போல ஊழியம் நிலைப்பட, முன்போல ஆவிக்குரிய வாழ்க்கையில் நிலைப்பட, முன்போல கத்தோடைய சத்தியத்தை அறிந்து நீங்கள் செயல்படுறதுல நிலைப்பட, முன்பு இருந்தது போல கத்தர் நம்மை கட்டுவித்து எழுப்புகிற தேவன். எரேமியால 33வது அதிகாரத்தில் 7வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, நான் யூதாவின் சிறையிருப்பையும் இஸ்ரவேலின் சிறையிருப்பையும் திருப்பி முன்னிருந்தது போல் அவர்களை கட்டுவித்து, முன்னாடி ஊழியம் செஞ்ச மாதிரி, முன்னாடி ஜெபிச்சது மாதிரி, தொடக்கத்தில் ரட்சிக்கப்பட்ட புதுசில் எவ்வளோ கத்தரை தேடி இருப்போம், எவ்வளோ ஆண்டருக்குள்ள உண்மையாக இருந்திருப்போம், அந்த மாதிரி நம்மளை கத்தரை முன்னாடி மாதிரி நிலைப்படுத்துவேன் வாக்கு கொடுக்குறாரு. பேதுருவோட வாழ்க்கையில் அப்போஸ்தலன் பேதுரு கத்தரை மறுதளித்து அந்த இடத்துல ஆண்டவரை எனக்கு தெரியாதுன்னு மறுதளிச்சப்போ ஆண்டவர் எவ்வளோ துக்கப்பட்டிருப்பார். அப்போ அந்த இடத்துல அவன் மனம் கசந்து அவர் சமூகத்தில் அழுத பொழுது அவனுடைய சிறையிருப்பை கத்த திருப்பி முன்பிருந்தது போல் அவனை கட்டுவிக்கிறார். இந்த கல்லின் மேல் என் சபை எழுப்புவேன், பாதாள வாசல்கள் மேற்கொள்வதில்லை என்று சொல்லி அந்த பேதுருவை கத்தர் கட்டுவித்து எழுப்புகிறத நம்ம பார்க்க முடியும். நம் ஆண்டவர் சிறையிருப்பை திருப்பி முன்னிருந்தது போல கட்டுவிக்கிறவர்.
இன்றைக்கி முன்னாடி இருந்த மாதிரி எதுவுமே இல்லை, எங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே ஒரு வறட்சி காணப்படுகிறது அப்படின்னு சொன்னால், நம்ம என்னைக்கு நம்மளை சப்மிட் பண்ணி கர்த்தர்கிட்ட போகிறோமோ அன்றைக்கி கர்த்தர் நம்ம சிறையிருப்பை திருப்புவார். திருப்பி நம் கூடாரங்களிலே மகிழ்ச்சியும் கீத சத்தமும் கேட்கும்படி செய்வார். அதுக்கு நம்ம ஆண்டவர்கிட்ட போகணும், அவர் சமூகத்துக்கிட்ட போகணும். எப்பெல்லாம் அவர்கிட்ட போகிறாங்களோ அப்பெல்லாம் ஆண்டவர் அவர்களை ஜனங்களை கட்டி எழுப்புகிறார். ஜனங்களை உடைக்கப்பட்ட ஜனங்களை கட்டி எழுப்புகிறார். அவங்கள கட்டுவித்து அவங்க சிறையிருப்பை திருப்பி பாழானதை பயிர் நிலமாக்கி அரண்மனை முன்போல் நிலைப்படுத்தி மண்மேடுகள் எல்லாத்தையும் நிலைப்படுத்தி அதை மாற்றி கர்த்தர் நம்மை களிகூற பண்ணுகிறவர், நம்மை களிப்பாக்குகிறவர். அந்த ஆண்டவர் இன்னைக்கும் ஜீவனோடு கூட இருக்கிறார். உங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் இந்த காலை வேளையில் வெளிப்பட அவர் ஆயத்தமாக இருக்கிறாரு. ஆனால் நாம் அவர்கிட்ட நெருங்கும் பொழுது சிறையிருப்பு நம் வாழ்க்கையில் திருப்பப்படும். நம்மளுடைய சிறையிருப்பை கர்த்தர் திருப்புவார். இன்னைக்கு எத்தனை ரொம்ப நாளாக அந்த சிறையிருப்பு ரொம்ப நாளாக அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், முழு இருதயத்தோடும் அவரை தேடினால், முழு இருதயத்தோடும் எரேமியா 29:13 சொல்லப்படுகிறது, உங்கள் முழு இருதயத்தோடும் என்னை தேடினீர்களானால் என்னை தேடுகையில் கண்டுபிடிப்பீர்கள், நான் உங்களுக்கு காணப்படுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உங்கள் அப்போது கர்த்தர் காணப்படும் பொழுது அங்கே என்ன நடக்குது? நான் உங்கள் சிறையிருப்பை திருப்பி நான் உங்களை துரத்திவிட்ட எல்லா ஜாதிகளிலும் எல்லா இடங்களிலும் இருந்து உங்களை சேர்த்து நான் உங்களை விலக்கியிருந்த ஸ்தலத்துக்கே உங்களை திரும்ப வரப்படுவேன். ஒருவேளை கர்த்தர் நம்மளை ஒரு ஸ்தலத்தில் வைத்திருந்து ஒருவேளை கர்த்தரோடு தொடர்ந்து நம்ம முன்னேறி போகாமல் ஏதாவது ஒரு சிறையிருப்பில் நம்ம சிக்கியிருக்கலாம். அதிலிருந்து நம்ம வெளியே வருவதற்கு நம்ம அவரை தேடினோம் என்றால் அவரை கண்டுபிடிப்போம். ஆண்டவர் சொல்கிறார், அந்த சிறையிருப்பை திருப்பி நீங்கள் எந்தெந்த இடத்துலலாம் விலக்கப்பட்டிருந்தீங்களோ அந்த ஸ்தலத்துக்கு நான் உங்களை மறுபடியும் கொண்டு வந்து நிலையான ஆணையாய் கடாவேன் என்று வாக்கு கொடுக்குறாங்க. சிறையிருப்புக்குள்ளே இருக்கிற தேவ ஜனமே, எழும்ப முடியாதபடிக்கு கர்த்தருடைய திட்டத்தில் செயல்பட முடியாதபடிக்கு இருக்கிறவர்கள் இன்னைக்கு கர்த்தருடைய சமூகத்தில் உணர்வுள்ளவர்களாய் திரும்பி வரும் பொழுது, முழு இருதயத்தோடு முழு பலத்தோடு கூட அவரை தேடும் பொழுது அவர் நம் சிறையிருப்பை திருப்பி எல்லா ஜாதிகளிற்கும் இருந்து நம்மை சேர்த்து விலகி இருந்த ஸ்தலத்துக்கே திரும்பி வர பண்ணுவார். நம்மை கட்டி எழுப்புவார். நமக்கு ஒரு நிலையான ஸ்தலத்தை கர்த்தர் அருளுவார். கர்த்தர் நம்மளை கீத சத்தம் நம் வாழ்க்கையில் கேட்க பண்ணுவார். முன்போல் அரண்மனை நிலைப்படும். ஆடல் பாடல் சத்தம் கேட்கும். வர்த்திக்க பண்ணுவார். குறுகி போவதில்லை. மகிமைப்படுத்துவேன் வாக்கு கொடுக்கிறாரு. ஈசாக்கு 100 மடங்கு அவனுக்கு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்தாரு. இதெல்லாம் பார்த்து பெலிஸ்தர்களுக்கு பொருட்களை எப்படியாவது இவனை அழிக்கணும், எப்படியாவது இது பண்ணணும்னு யோசிக்கிறாங்க. அவனுக்கு ஏசேக்கு தொடங்குறான். ஒரு திரவ தோன்றான், அதில் ஊற்று எலும்புது, வாக்குவாதம் பண்ணுறாங்க, திருப்பியும் க்ளோஸ் பண்ணுறான், திருப்பியும் போகிறான், தோன்றான், வாக்குவாதம் பண்ணுறாங்க, க்ளோஸ் பண்ணுறான். இப்படியே இருக்குது. ஏசேக்கு சித்தனா அவன் வாழ்க்கையே ஏசேக்காவும் சித்தனாவும் கூச்சலும் குழப்பமும் வாக்குவாதமாக இருக்குது. அவனுக்கு ஒரு சிறையிருப்புக்குள்ளே இருக்கிறது போல் இருக்குது. என் தகப்பன் இருக்கும்போது இவங்கெல்லாம் சமாதானமாக இருந்தாங்க, என் தகப்பன் இருக்கும் பொழுது எங்கள் இருக்கிறதுக்கு பிரச்சனை இல்லாமல் இருந்துச்சு. ஐயோ, இப்போ நான் தனித்து விடப்பட்டவனாக இருக்கிறேன், இனி நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி நிறைய கேள்விகள் ஈசாக்குக்குள்ளே இருந்திருக்கும். கர்த்தரை மட்டும் நம்பி நின்னா, கர்த்தரை மட்டும் இந்த ஏசேக்கு சித்தனை எப்போ மாறும்னு சொல்லி முழு இருதயத்தோடு முழு பலத்தோடு கர்த்தரை தேடின பொழுது அவன் அரண்மனை முன்போல் நிலைப்பட்டது. ஆண்டவர் அந்த பெலிஸ்தர்களுக்கு நடுவில் இவனுடைய பெயரை கர்த்தர் பெருமைப்படுத்துகிறார். அந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கல, ஆண்டவர் சிறையிருப்பை திருப்பி ஆண்டவர் அவங்கள கலிகூற செய்து ஆண்டவர் அவங்கள அந்த ஸ்தலத்துக்கு திரும்பி வர பண்ணுவாராம். அவங்க அந்த ஈசாக்கும் அவன் ஜனங்களும் அந்த இடத்துலேருந்து போயிடலான்னு தான் யோசித்திருப்பாங்க. ஏசேக்கும் சித்தனாவும் தொடர்ந்து குழப்பங்களும் வாக்குவாதங்களும் வந்த பொழுது, ஆனால் கர்த்தர் அடுத்தது அவங்களுக்கு ஒரு ரெகபோத்தை கொடுத்து அவர்களை குறுக பண்ணவில்லை, அவர்களை வர்த்திக்க பண்ணினார், அவர்களை விருத்தி அடைய பண்ணினார். இந்த காலை வேளையில் ஏதோ ஒரு சூழ்நிலையில் உங்கள் வேலையிலையும் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் நீங்கள் குறுகி போகிறது போல இருக்கலாம். ஆனால் இந்த காலை வேளையில் கர்த்தர் சொல்கிறார், அவர் உங்களை வர்த்திக்க பண்ணுவேன்னு சொல்கிறார். உங்கள் சிறையிருப்பை திருப்பி அரண்மனை முன்போல் நிலைப்படுத்துவேன்னு சொல்கிறாரு. உங்களை கட்டி எழுப்புவேன்னு சொல்கிறார். அதுக்கு நாம் என்ன பண்ணணும்? அவர் சமூகத்தில் கிட்டி நெருங்கி முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும் தேடினால் ஆண்டவர் நமக்கு இறங்குவார். முழு பலத்தோடு கூட நம்ம அவரை தேடினால் நம் சிறையிருப்பை திருப்பி முன்போல் அரண்மனை நிலைப்படுத்துவார். பாழாக்கப்பட்ட வாழ்க்கையை பயிர் நிலமாக்குவார். சூழ்நிலைகளை மாற்றுவார். ஏசேக்கு சித்தனாவை ஸ்டாப் பண்ணி ரகபோத்தை கொடுத்து விருத்தி அடைய பண்ணுவார், வர்த்திக்க பண்ணுவார். நாம் குறுகி போக மாட்டோம். நம்ம மகிமையை
பெற்றுக்கொள்ளுவோம். கர்த்தர் நம்மை மகிமைப்படுத்துவேன் வாக்கு கொடுக்கிறார். எத்தனை பேர் நம்புறீங்க? ஏசப்பா எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சிறையிருப்பையும் திருப்புவாங்க, எங்களுடைய சிறையிருப்பையும் திருப்ப அவர் வல்லவர். அதுக்கு நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் அவர் சமூகத்தில் அவர்கிட்ட நெருங்கி எஸ்தருக்கும் அவர் ஜனங்களுக்கும் பிரச்சனை வந்தப்போ அவர்கள் அவர்கிட்ட நெருங்கி சமூகத்தில் வந்தாங்க. கர்த்தர் அந்த சிறையிருப்பை திருப்பினார். பார்வோன் அடிமைத்தனத்தில் இருந்த அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அவங்களுக்கு பிரச்சனை வந்தப்போ ஆண்டவர்கிட்ட நெருங்கி போகும் பொழுது கர்த்தர் அரண்மனையை முன்போல் நிலைப்படுத்தினார். ஆண்டவர் அந்த சூழ்நிலைகள் எல்லாம் வனாந்தரத்தில் ஏற்பட்ட அழிவுகள் எல்லாம் தாண்டி மறுபடியும் அவர்களை நிலைப்படுத்தி கொண்டு போய் கானானை சுதந்திரிக்க வைத்தார். இன்றைக்கும் ஏதோ ஒரு பெரிய திட்டத்துக்காக நம்ம முன்னேறி போய் கொண்டிருக்கலாம், ஆனால் போகக்கூடாதபடிக்கு சில சிறையிருப்புகள் நம்மளை உட்கார வைக்கலாம். ஆனால் இந்த காலவேளையில் ஏசப்பா நமக்கு வாக்கு கொடுக்கறது என்ன அப்படின்னா, இந்த சிறையிருப்புகளை தாண்டுவதற்கு அவர் கிட்ட நெருங்கினோம்னா அதை தாண்டி கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற ஸ்தலத்துக்கு கர்த்தர் நம்மை திரும்பி வர பண்ணுவார். அதை நாம் சுதந்திரித்து கொள்ளுவோம். முழு இறுதியத்தோடும் முழு பலத்தோடும் தேடினால் அதை நாம் பெற்றுக்கொள்ளுவோம். கர்த்தர் முன்போல் அரண்மனையை நிலைப்படுத்துவார், சாட்சியாய் நிறுத்துவார், வர்த்திக்க பண்ணுவார், விருத்தி அடைய பண்ணுவார், மகிமைப்படுத்துவார். நாம் குறுகி போக மாட்டோம். இந்த வார்த்தையெல்லாம் காலையில் ஆவியானவர் பேசினது. ஆவியானவர் தாம் இந்த வார்த்தை உங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுப்பாராக. நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளை விருத்தி அடைய பண்ணி நம்மளை குறுகி போகாதபடிக்கு அநேகருக்கு முன்பதாக சாட்சியாக நிறுத்துவாராக. இருக்கிற இடத்துல கண்களை மூடி ஆண்டவர் நோக்கி பார்க்கலாம். எங்களை அதிகமாக நேசிக்கிறீங்கள் அன்பின் தகப்பனே, நீர் கொடுத்த இந்த நல்ல நேரத்துக்காய் நன்றி. இந்த வேளையில் இந்த குறிப்புகளுக்காக உங்கள் சமூகத்தில் வருகிறோம். ஆண்டவரே, உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுத்து நாங்கள் செவிக்கிறோம். இன்றைக்கி நீங்கள் எத்தனையோ காரியங்களை குறித்து எங்களோடு கூட பேசுனீங்க ஏசப்பா. ஆண்டவரே அப்பா, எத்தனையோ வார்த்தைகளை பேசுனீங்கப்பா. நீங்கள் சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகள் ஒவ்வொரு குறிப்புகளிலும் ஆண்டவரே அந்த மாதிரி என் வாழ்க்கையை மாற்றுங்கன்னு சொல்லி கேட்பீங்களா? ஆண்டவரே அந்த மாதிரி எங்கள் வாழ்க்கையை மாற்றுங்க. இந்த வசனத்தில் சொல்லப்பட்டபடி ஆண்டவரே இந்த வார்த்தைகள் எங்கள் வாழ்க்கையில் ஆண்டவரே அப்படியே நிறைவேறட்டும். எங்கள் சிறையிருப்புகளை மாற்றி எங்களை திரும்ப கட்டுவித்து எங்கள் அரண்மனை முன்போல் நிலைப்படுத்துங்க. இன்னும் நாங்கள் உம்மிடத்துல நெருங்கும் பொழுது எங்களை விருத்தி அடைய செய்து நாங்கள் குறுகி போகாமல் உமக்கென்ற மகிமையுள்ள சாட்சியாக நிற்க செய்யுங்க அப்படின்னு சொல்லி கேளுங்க. யாரெல்லாம் அப்படி கேட்குறீங்களோ கர்த்தர் உங்களை குறுகி போகாதபடிக்கு உங்களை சாட்சியாக நிறுத்துவார். எந்த இடத்துலலாம் இயேசுக்கு சித்தனா தலை தூக்கி இருக்கும் அங்கெல்லாம் கர்த்தர் ரெகோபோத்தை கொடுத்து விசாலத்தை ஏற்படுத்தி விருத்தி அடைய பண்ணுவாரப்பா. ஆண்டவரே, நம்பி உண்மை நோக்கி ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த கால வேளையில் அற்புதம் செய்யுங்க, அதிசய செய்யுங்க, சாட்சியாக நிறுத்துங்க. இந்த வார்த்தையை ஆசீர்வதித்து இதனால் முழுவதும் சிறையிருப்பை கர்த்தர் திருப்புவார் என்ற நம்பிக்கையோடு உடைய வார்த்தையை பிடித்து கொண்டு நடக்க பலன்ட்டாங்க. உங்கள் நாமத்துக்கு மாத்திரம் மகிமை செலுத்துகிறோம், தரைமுட்டு தாழ்த்துக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதும் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் என்றைக்கும் மறவாதே. ஆமேன். God bless you.